வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதனுடைய ஒயர் எடுத்துடலாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ ப்ளக் எடுத்துடலாங்க. நம்மளுக்கு சேஃபாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜு துடைக்கிறதுங்க நான் வினிகர் லெமன் பாதி இதில் போட்டு வச்சுருக்குங்க. ஸ்ப்ரேலாம் நம்ம க்ளீன் பண்ணுறது இல்லைங்க, நம்ம இந்த மாதிரியும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. முதல்ல நம்ம இந்த ஒரு காட்டன் துணி எடுத்துங்க, அதில் நினச்சிக்கிட்டு வேஸ்ட் துணிங்க இதில் வந்து துடைச்சிட்டே வாங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி துடைச்சிட்டே வாங்க. இதில் துடைச்சிட்டு பிறகு நம்ம இந்த துணி எடுத்துருங்க. இது வேஸ்ட்டு. இதோட நல்ல காட்டன் எடுத்துங்க. ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல துணி எடுத்துக்கிட்டு இப்போ இதை மேலே துடைச்சிட்டு வாங்க. துடைச்சிட்டு அதே போல் சைட்லெல்லாம் துடைச்சிக்கலாங்க. இப்போ பின்பக்கங்க இந்த கம்பியாக இருக்குது பாருங்கள், அது தண்ணி அழுக்கு தண்ணிங்க. பின்னாடி வந்து நம்மளுக்கு எப்போவுமே இந்த மாதிரி தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு கப்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கும். அதை வந்து முதல்ல வெளியே எடுத்துருங்க. அந்த தண்ணியை எடுத்து நம்ம வெளியே கொட்டிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்து அதில் மாட்டணும். இப்போ அந்த அழுக்கு தண்ணி எடுத்துகிட்ட பிறகு இந்த கம்பியாக இருக்குது பாருங்க, அதில் வந்து ஒட்டடை தூசெல்லாம் ரொம்ப படிஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம் பாருங்க, அந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம மொத்தமாக க்ளீன் பண்ணி வந்துடலாங்க. ஏன்னா இதுதான் நல்லா க்ளீன் ஆகிறதுக்கு கரெக்டான ப்ரஷ்ஷுங்க. மற்றதெல்லாம் போட முடியாது, ஏதாவது இப்போ நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். அதனால இந்த பெயிண்ட் அடிக்கிற பாருங்க, அந்த ப்ரஷ்ஷில் நல்லாவே சுத்தம் பண்ணிக்கலாங்க. இப்போ 3 பக்கமாக நம்ம துடைச்சாச்சுங்க. இப்போது ஒரு காட்டனில் தண்ணி தொடுத்து பீஸ் அடிக்கடிக்கு மாற்றிக்குங்க, காட்டன் மாற்றிக்குங்க. இப்போது இதை மாதிரிங்க கை பிடிக்கிறதுக்கு எல்லா பகுதியிலைங்க இந்த மாதிரி துடைச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி துடைச்சிட்டு நம்ம ஃபஸ்ட்டு துடைச்ச கிளாத்து தூரம் போட்டுருங்க. இப்போது நல்லா காஞ்சி கிளாத்து இது மாதிரி எடுத்துங்க. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக துடைச்சிக்குங்க. இந்த கை பிடிக்கிறத நம்ம அப்பப்போ இதை திறந்து மூடும் இல்லைங்களா, அந்த இடத்துல கண்டிப்பாக அழுக்கு சேர்ந்துருக்கோம். இந்த உள்பகுதியெல்லாம் நல்லா தொடச்சிக்குங்க. இப்போ நம்ம உள்பக்கம் வந்திருக்கேங்க, ஃப்ரிட்ஜினுடைய உள்பகுதி. இப்போ முதல்ல அது உள்ளே இருக்க ஐஸ் கட்டிலாம் தேங்கி நிற்க இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துடலாங்க. ஐஸ் பாக்ஸு, ஐஸ் கட்டி பாருங்கள், இதெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போது அதே போல் நம்ம காய்கறியில் இருக்குது இல்லைங்களா, அந்த பாக்ஸு, நம்ம பொருள் இருக்குது இல்லைங்களா, அந்த பாக்ஸ் எல்லாமே எடுத்துலாங்க. நம்ம முதல்ல வச்சு இந்த தண்ணி கொட்டிட்டு புதுசாக இதில் வந்து கலந்துன்னு வந்திருக்குங்க வினிகரும் லெமனும். இப்போது நம்ம வந்து இந்த தண்ணி முதல்ல வெறுமை இது தண்ணி இருக்கிற இடம் இல்லைங்களா, ஐஸ் கட்டி இருந்தது இல்லைங்களா, அதனால் இது ஒரு முறை நல்லா க்ளீனாக துடைச்சிடலாங்க. துணி அடிக்கடி காட்டன் மாற்றிக்குங்க. மேல் பகுதி எல்லா இடத்துலையுமே. ஆனால் இதில் வந்து தண்ணி சொட்டிங்க இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது மாதிரி துடைச்சிக்கோ. இப்போ இந்த இடத்துல முடிச்சுட்டு காஞ்ச காட்டன் அதை வச்சு இப்போ துடைச்சிக்கலாம். இப்போ நம்ம இது தண்ணி தொட்டுக்கிட்டு கரெக்டாக இந்த இடம்லாம் நம்ம துடைச்சிட்டு வரலாங்க. இதில் ஒரு முறை ஈரத்தோடு துடைச்சிட்டு அப்புறம் காஞ்ச காட்டன் வச்சு துடைச்சிக்கலாம். எல்லா இடமும் இந்த மாதிரி துடைச்சிக்கங்க. ஐஸ் கட்டி அதிகமாக சேராதபடிக்கு இந்த பட்டன் ஒன்று இருப்பாங்க, அதை அழுத்தி விடுங்க. அப்போ நம்மளுக்கு ஐஸ் கட்டி அதிகமாக சேராது, கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த காட்டன் போட்டு நல்லா புதுசு ஒன்று எடுத்துங்க. இது வந்து நல்லா துடைச்சிக்குங்க. ஈரெல்லாம் இல்லாமல் நல்லா துடைச்சிங்க. உள் பக்கம் எல்லா இடத்துலையும் இது மாதிரி துடைச்சிட்டு வரும். இப்போ இந்த இடம் பாருங்கள், இது ஃபுல்லாக அழுக்கு நிறைய சேர்ந்துருக்குங்க. இது வந்து லப்பர் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம்லாம். இந்த இடத்துல வந்து நம்ம காட்டன் பார்த்தோம்னா ஒரு ப்ரஷ்ஷுங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளே போட்டு அழுக்கெல்லாம் வந்துடுங்க, நல்லா தேய்ச்சிட்டோங்க. இது வந்து எல்லா பகுதியிலையும் அந்த மாதிரி ஃபுல்லாக இது மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம காட்டன் வச்சுருக்கீங்களா, அதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க.
இப்போ இந்த இடத்துல இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிரித்து இது மாதிரி பையன், அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் வந்துடுங்க. அழுக்கு சேர விடக்கூடாது. அந்த இடம் தான் முக்கியமான இடம். ரொம்ப பேர் இது கவனிக்க மாட்டாங்க, மேலோட்டமாக தொடச்சி விட்டுருவாங்க. இந்த இடம் தான் நம்ம ரொம்ப க்ளீனாக கவனமாக துடைக்கணும். அப்படியே ஃபுல்லாக இந்த கீழ் பகுதி சைடு எல்லாமே இதை தொடச்சிக்கணும். இப்போ நம்ம இந்த இடம் இது வந்து இதுலேயே அட்டாச் ஆகிருக்குங்க, அதனால் நம்ம கழட்டாமல் இதெல்லாம் நல்லா தொடச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஈர துணி போட்டு ஒரு மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஞ்சி துணிங்க, காஞ்சி சாக்கடை போட்டு நல்லா தொடச்சிக்கலாம். நம்ம காய் பாக்ஸு, இந்த பால் வைக்கிற இந்த பாக்ஸ்லாம் போட்டு இப்போது நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. நம்ம உள்ளே இருக்கிற பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பிறகு ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆற விடுங்க. அப்போ தான் உள்ளே எந்த வாசனை நம்மளுக்கு வராதபடி நல்லா க்ளீனாக இருக்குங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து வாஷ் பண்ணி வந்துட்டுங்க உள்ளே இருந்து எடுத்த பாக்ஸ் எல்லாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, இதுக்குள்ளே நம்ம ஏதாவது பொருள் வச்சா அது மேலே கொட்டிக்கிச்சுன்னா கூட அது இந்த இதுவெல்லாம் அழுக்காயிடும். அதனால் இப்போ ஒரு கவர் போடுறேங்க இந்த மேலே. சப்போஸ் ஏதாவது கழிச்சாச்சுன்னா கூட நம்ம தூக்கி வெளியே போட்டுடலாம் அந்த கவரோடு. அதனால் இதுக்கு ஒரு கவர் போட்டுங்க. இப்போ இந்த கவர் போட்டு நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அதை நம்ம எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு கவர் போட்டுக்கலாங்க. நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஐஸ் பாக்ஸுங்க, ஐஸ் பாக்ஸில் ஐஸ் கட்டி தேவைன்னா இதில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பால் பாக்கெட்டுங்க, தயிர், பால் எல்லாம் நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் மேல் அறையில் நான் பழம்லாம் வச்சுருக்கேங்க. பாருங்கள் அடுத்த அறையில் வந்து மிளகாங்க ஒரு பாக்ஸில் போட்டு இது மாதிரி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, இது மாதிரி கொத்தமல்லிங்க, இதெல்லாம் நம்ம ஒரு அறையில் வச்சுக்கலாங்க. இது இஞ்சி பாக்ஸுங்க. நம்ம பால் கட் பண்ணிட்டா எப்பவுமே அப்படியே வெறுமை வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கிளிப்பு, சுத்தமான கிளிப்பு போட்டு இதை மாதிரி மூடி வைங்க. இப்போ காய்கறி பாக்ஸில் காய்கறியில் வச்சுக்கலாங்க. கேரட்டு, அவரைக்காய், இந்த மாதிரி ஒன்றுத்துக்கு ஒரு கவர் போட்டு வைக்கணுங்க. மொத்தமாகலாம் கொட்டக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜு கழிஞ்சாயிடும். இந்த மாதிரி எந்த காயாக இருந்தாலும் அது மாதிரி கவர் போட்டு வச்சுக்கலாங்க. பூ வைக்கும்போது எப்போவுமே ஸ்டீல் டப்பால் வைங்க. சப்போஸ் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுனா கூட அந்த சில்லு தன்மை வந்து இந்த பாக்ஸில் இருக்கும். பிளாஸ்டிக் வச்சிங்கன்னு வச்சுங்க சீக்கிரமாக அந்த சில்லு தன்மை போயிடும். இதில் கரண்ட் ஆஃப் ஆகிட்டு கூட 2 நாளைக்கு கூட அப்படியே பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதனால் எப்போவுமே ஸ்டீல் டப்பால் வைங்க. இப்போ நம்ம சைடு அறையில் வந்து பாருங்கள், நம்மளுக்கு தேவையானதுங்க தண்ணி பாட்டிலு, ஜூஸ் பாட்டிலு, தயிர் பாக்கெட்டு, இதில் வந்து முட்டை வச்சுருக்குங்க, நெயில் பாலிஸு, நமக்கு என்னென்ன தேவை, பட்ரு, முந்திரி ட்ரெஸ்ஸு, ஏதோ நம்மளுக்கு முக்கியமாக இந்த பாக்ஸில் குழந்தைங்க சாக்லேட்டு இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு பக்கத்தில் வச்சுக்கலாங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அழுக்கு சேர விடாமல் பார்த்துக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கங்க. நான் க்ளீன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து கீழே பாருங்கள் வெங்காய பாக்ஸுங்க. இது ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும்போது நம்ம இதையும் க்ளீன் பண்ணிக்கணுங்க. பாருங்கள் எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணுங்க கீழே அறையும். இதில் வந்து நான் வெங்காயம், உருளைக்கிழங்கெல்லாம் இதில் போட்டுக்கிறேங்க. போட்டுக்கிட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி நீங்களாம் ஃப்ரிட்ஜு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.